தமிழ் ட்ரெண்டிங் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். தினமும் 3 வேளை உணவு கட்டாயமா சாப்பிடணும், அதுலயும் காலை உணவை தவிர்க்கவே கூடாது அப்படிங்கிறது தான் மருத்துவர்களோட அறிவுரை. பரபரப்பான உலகில பெரும்பாலானோர் செய்யும் தவறு காலை உணவை டீ அல்லது காஃபியோடு முடிச்சுக்கிறது தான். இவை மட்டுமா, இன்னும் கூட அன்றாட வாழ்வுல நாம் செய்யும் தவறுகள் அல்சரை வரவழைக்குது அப்படின்னு மருத்துவர்கள் கூறுறாங்க. அவை என்னென்ன அப்படிங்கறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடாததுதான் அல்சருக்கு முக்கிய காரணம் என்றாலும் மன அழுத்தம், மனப்பதட்டம், உரிய இடைவெளியில உணவு உட்கொள்ளாதது, சுயமாக வலி நிவாரணி மாத்திரைகளை அடிக்கடி எடுத்துக்கிறது, ஆரோக்கிய குறைபாட்டால அதிக அளவு எடுக்கும் ஸ்டெராய்டு மாத்திரைகள் போன்றவையும் அல்சருக்கு காரணம் அப்படிங்கிறாங்க மருத்துவர்கள். வயிற்றுல உருவாகும் புண்களைத்தான் குடல் புண், வயிற்று புண் அல்லது அல்சர் அப்படின்னு சொல்றோம். நாம் உண்ணும் உணவு செரிமானமாக ஹைட்ரோகுளோரிக் என்னும் அமிலம் சுரக்குது. இவை அளவாக சுரக்கும் போது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனா உணவுகள்ல ஏற்படும் மாற்றத்தால இந்த அமிலமானது அதிக அளவு சுரக்கும் போது குடலோட உட்சுவர்ல மற்றும் வயிற்று பகுதியில இருக்கும் மியூகோசா பகுதியை சிதைப்பதால புண் உண்டாகுது. இதத்தான் குடற்புண் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுல 3 வகை இருக்கு. இரைப்பையில ஏற்படுற புண், உணவு பாதையில ஏற்படுற புண், சிறு குடலின் முன்பகுதியில ஏற்படுற புண். அல்சருக்கு சிகிச்சை எடுக்க தவறும் போது அது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். குறிப்பா அதிக நாட்களாக குடல் புண் இருந்தா அவை குடல் புற்றுநோயாக உருவெடுக்கும் வாய்ப்பும் இருக்காம். ஏற்கனவே வயிற்றில் இருக்கும் புண் ஒரு புறம் இருக்க, உணவுக்கு பின் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மேலும் அதிகமாக சுரக்கும் போது புண்ணில் பாதிப்பை உண்டாக்கி இரத்த கசிவை உண்டாக்கும். இந்த அதிகப்படியான அமில சுரப்பு குடல்ல ஓட்டையை ஏற்படுத்திரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால உரிய சிகிச்சையை தவிர்க்காம எடுத்துக்க வேணும். குடல் புண் அல்சர் இருக்கிறது அப்படிங்கறத ஒரு சில அறிகுறிகளை உணர்த்தும். இது குடல் புண் வருவதற்கு முன்கூட்டியேயும் இந்த அறிகுறியை காண்பிக்கும். மார்போட நடுப்பகுதியில ஒருவித எரிச்சல் உண்டாகும். சில நேரங்கள்ல வலியும் இருக்கும். உணவு உண்டதும் வயிறு ஒப்பிய நிறைவு ஏற்படும். வயதானவங்களுக்கு குடல் புண் பிரச்சனை உண்டாகும் போது இந்த அறிகுறிகளை கண்டு பயந்து விடுவதும் உண்டு. சிலர் இந்த வலிய நெஞ்சு வலியா இருக்குமோ அப்படின்னு பதறுவதும் உண்டு. இந்த அறிகுறிகள் குடல் புண் வந்த பிறகுதான் வரும் என்பது இல்ல, வருவதற்கு முன்போ அபாயமணி அடிக்கலாம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உணவு பழக்கத்துல உரிய இடைவேளையை வைத்திருக்கணும். ஒவ்வொரு வேளையும் உண்ணும் போது உணவானது 4 மணி நேரத்துல செரிமானம் ஆகும். ஆனா சிலர் இடைவெளியை தவிர்த்து உணவு நேரத்துல டீ குடிப்பதும் மதிய உணவை தவிர்ப்பதும் உண்டு. இன்னும் சிலர் 2 வேளை உணவை ஒன்னாவே எடுத்துக்கிறாங்க. ஒரு வேளையில எதையுமே சாப்பிட மாட்டாங்க. இப்படி சேர்த்து சாப்பிடுவதனால எந்த பயனுமே இருக்காது. மாறா சுறுசுறுப்புக்கு பதிலா மந்தமாக தான் இருப்பீங்க. இதனாலதான் நாள் முழுவதும் உங்களால சோர்வின்றி இயங்கவும் முடியாது. பெரும்பாலும் வேலைக்காக வெளியில் செல்லும் ஆண்கள் உரிய நேரத்துல உணவை எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிக காரம், அதிக மசாலாக்கள் நிறைந்த உணவு சாப்பிட்ட பிறகு ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை அதிகமா சுரக்க செய்யும். இவை புண்களை உண்டாக்கும். காரமிக்க உணவை தவிர்ப்பது குடல் புண் வராம தடுக்கும். சிலர் உடல் எடையை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உணவை சரியான நேரத்துக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் அல்சர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிகப்படியான அல்சருக்கு மன அழுத்தம் தான் ஒரு முக்கியமான காரணம். மன அழுத்தத்துக்கும் அல்சருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அதிகப்படியான மன அழுத்தம், அதீத கவலை உள்ளவங்களுக்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் சுரப்பு அதிகரிக்கும். உடல் பருமன் பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகளால் அவதிப்படும் போது உண்டாகும் மன பாதிப்புகள் கூட இந்த அமிலத்தை வயிற்றுல சுரக்க செய்யுது. புகைப்பழக்கம், குடிப்பழக்கம் இருக்கவங்களுக்கும் இந்த புண் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அல்சர் வந்த பிறகும் இந்த பழக்கம் தொடர்ந்ததுன்னா இந்த நோயை தீவிரமாக்கும். சில நேரங்கள்ல குடல்ல எரிச்சலையும் வீக்கத்தையும் கூட உண்டாக்கிரும். இந்த பழக்கத்தால் வயிற்றுல சுரக்கும் அமிலம் அதிகமாகும். சரி, இந்த அல்சருக்கு என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். முக்கியமா பால் அதிகமா சாப்பிடக்கூடாது. இதுல இருக்கும் அதிகப்படியான கொழுப்பு நோய் குணமாவதை தாமதமாக்கும். காரமான மசாலா நிறைந்த உணவு எப்போதுமே வேண்டாம். புகைப்பழக்கம், மது பழக்கத்தை கண்டிப்பா தவிர்க்கணும். சரியான நேரத்துல உணவை எடுத்துக்கொள்வது, நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், பழக்கலவைகள், தயிர், தேங்காய் பால் போன்றவை அல்சர் இருப்பவர்களுக்கு விரைவில் நிவாரணம் கிடைக்க தரும் உணவு வகைகளாகும். அல்சர் அறிகுறிகள் இருக்கவங்களுக்கு மட்டும் அப்படின்னு இல்லாம வளரும் குழந்தைகளுக்கும் இந்த வாழ்க்கை முறையையும் உணவு முறையையும் கடைபிடித்தா அல்சர் பிரச்சனை வராம பாதுகாக்கலாம். இந்த வீடியோ மூலமா அல்சரை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். சத்தான உணவுகளை எடுத்துக்கங்க, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. சப்ஸ்கிரைப் செஞ்சு காத்திருங்க. இன்னொரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி.